அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் மஜ்பூஸ் ஒன்று செய்கிறேன், அரபி ஸ்டைல், துபாயில். ஓகே, சிம்பிள். உங்களோட வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு இந்த மஜ்பூஸ் செய்யலும். ஓகே, சலாத்து இருக்குது. ஓகே, மஜ்பூஸில் சிக்கன் பொட்டேட்டோ எல்லாம் போட்டு செஞ்சுக்கிறேன். ஓகே, வாங்க எல்லா கிச்சனில் இந்த சிக்கன் மஜ்பூஸ் எப்படி செய்கிறேன்றதை நான் காட்டுறேன். சிக்கன் மஜ்பூஸ் செய்ய போகிறேன். ஓகே, நெய்யில் தான், தனிக்கிற நெய் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிக்குது. இதில் கரம் மசாலா, இந்த நெய்யில் கோழியை பொரிச்சு எடுக்க போகிறேன். மஞ்சளும் உப்புலேயும் பரட்டி வச்சுக்கு இந்த கோழியை. வட்டலாப்பான்னு சொல்கிறேன், அதுக்கு ஏலக்காவை இடிக்குது. இடிங்கம்மா கொஞ்சம். ஓகே, ஏன் மவல். ஓகே, வட்டலாப்பம் இன்றைக்கி அவளோட ஃபேவரட். அவக்கு இன்றைக்கி வட்டலாப்பம் தின்னத்துக்கு கோழியை இந்த மாதிரி பொரிச்சு எடுக்க வேணும். ஓகே, நெய்யில் பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு, கரம் மசாலா, வெங்காயம் ஒரு காய் போகுது, நிறைய வெங்காயம் தேவையில்ல. ஓகே, கோழி பொரிச்சு எண்ணெயிலே இது நீங்கள் செய்யுங்க. இப்போ நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். இப்போ இதில் கிழங்கு 2 காயை வெட்டி போட்டிங்க. இப்போ நல்ல ஒரு வாசம் வருது. இந்த டைமில் பருப்பு வைக்குது. பருப்பு வாஷ் பண்ணி 1 ஹவராக இந்த பருப்பை, பெரிய பருப்பு 1 ஹவராக வாஷ் பண்ணி வச்சுக்க. ஒரு சிக்கன் ஸ்டாக். இப்போ இந்த கடலை பருப்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆகும். அப்போ தான் அந்த கிஸ்பி கொண்ட மாதிரி சோத்தில் நல்லா ஒவ்வொன்றா துண்டு காணும். கடலை பருப்பு மீடியத்தில் 2 தக்காளிக்காய். தேவையான மசாலா, மஞ்சத்தூள் காக்கரண்டி, கரம் மசாலா, நச்சிரத்தூள். இப்போ மசாலா நல்லா வெந்திக்குது. ஓகே, இப்போ இந்த ஃப்ரை பண்ண கோழியை போட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். லெமன் நான் காஞ்சி தசிக்காய் போடல. ஓகே, சில டைமுக்கு உங்களுக்கு காஞ்சி தசிக்காய் கிடைக்காது. அது சுற்றி இந்த மாதிரி லெமனை போடுங்க. உங்களுக்கு வேணுமுன்னா இந்த லெமனை வெட்டியும் போடணும். ஓகே, அதையும் காட்டுறேன். நான் இந்த மாதிரி லெமனை போடுங்க. இப்போ நான் தண்ணியை ஊற்றி இதை வேக வைப்பேன். அப்போ இப்போ சோறு போட்டிங்க. இதுக்கு மேலே சுடு தண்ணி தான் போட வேணும். ஓகே, இதை பாருங்கள். இப்போ நார்மலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் பயப்படவானா தண்ணி கூடிக்கண்டு. நீங்கள் எவ்வளோ தண்ணி போட்டாலும் அது 100% தான் இந்த சோறுக்கு தானே எல்லா தண்ணியும் இது பண்ணிக்கணும். அதை எடுத்து இதாக்கிக்கணும். ஓகே, பாருங்கள், மேலாலைக்கு தசிக்காய் கொதிச்சு வந்தலாக்கி இந்த தசிக்காய் எடுத்து வீசி விட்ருங்க. ஓகே, இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டாக பாருங்கள், உப்புகள் போதுமானது. உப்பு போதாட்டி உங்களோட லிமிட்டுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு வருது. இப்போ தண்ணி பாருங்கள், சொத்த பசந்தா. ஓகே, இதெல்லாம் தண்ணியெல்லாம் வற்றும். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் இந்த தண்ணி வற்றினா டம்மில் போட வேணும்.